ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிராஃப்ட் புகழ் சேனல். இன்றைக்கி ரொம்பவே ஒரு அழகான கிராஃப்ட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு திங்ஸ் வச்சு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, கோகோனட் ஷெல்லை வச்சு தான் நம்ம ஒரு ரீயூஸ் கிராஃப்ட் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவே பார்க்கவே க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஃபால் கிராஃப்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய கோகோனட் ஷெல் கிராஃப்ட்லாம் போட்டிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு 2 கோகோனட் ஷெல் எடுத்துக்கலாம். ஒன்று பெருசாக இருக்கணும், இன்னொன்று குட்டியாக இருக்கிற மாதிரி 2 எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பரை வந்து நல்லா கசக்கிட்டு ஒரு பால் ஷேப்பில் வர்ற மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்து நம்ம ரோல் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் நம்ம கோகோனட் ஷெல் இருக்குல்ல, அதில் பெருசாக இருக்கிறதுல க்ளூ அப்ளை பண்ணி நம்ம செஞ்சு வச்சு நியூஸ் பேப்பர் பாலை உள்ளுக்கு அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சைட்லனா நம்ம கேப்பாக இருக்கும். ஸோ அதை நான் ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பரை ரோல் பண்ணிக்கிறேன். ரோல் பண்ணிவிட்டு அதை அங்கே அப்படியே க்ளூ வச்சு அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னொரு கோகோனட் ஷெல் இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நியூஸ் பேப்பர்லாம் சின்ன சின்ன பால்ஸாக நம்ம ரோல் பண்ணி வச்சுக்க போகிறோம். அந்த கோகோனட் ஷெல்லில் க்ளூ அப்ளை பண்ணி நம்ம செஞ்சு வச்ச நியூஸ் பேப்பர் பால்ஸ் எல்லாமே அழகாக அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, ஸ்டோன்ஸ் மாதிரியே இருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் பண்ணி பார்க்குறப்ப ரியாலிட்டியாக ஒரு லுக் நமக்கு தெரியும். அப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேயும் சைட்லலாம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நியூஸ் பேப்பர் பால்ஸை அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ 2 கோகோனட் ஷெல்லையும் நம்ம அந்த நியூஸ் பேப்பர் பால்ஸ் அழகாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அழகாக பெயிண்டிங் மட்டும் தான் பண்ண போகிறோம். வாங்க பெயிண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம க்ரே கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். என்னடா உங்கள் பெயிண்டிங்கில் க்ரே கலர் இல்லைன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இருக்காதுங்க. நம்ம வந்து 2 கலரை மிக்ஸ் பண்ணுறப்ப நமக்கு இந்த கலர் கிடைக்கும். என்னென்ன கலர்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டையுமே நம்ம ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணுறப்ப நமக்கு இந்த கலர் கிடைக்கிது. இந்த கலரை வந்து நம்ம ஃபுல்லாக அந்த ஸ்டோனுக்கு ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கோகோனட் ஷெல்லுக்கு கேப் இருக்கும்ல, அந்த கேப்பையும் நம்ம அழகாக அதே மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு கோகோனட் ஷெல் இருக்குல்ல, இன்னொரு கோகோனட் ஷெல்லில் ஃபஸ்ட்டு ஒரு 2க்கு மட்டும் நம்ம இதே கலர் நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். பட் பிளாக்கை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா நமக்கு இது மாதிரி டார்க் கலர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிட்டோம்னா மேலே வந்து ரொம்ப டார்க் கலராக கிடைக்கும். ஸோ இந்த டார்க் கலரை வந்து நம்ம ஆல்ரெடி பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா லைட்டாக அங்கங்கே டச் பண்ணி விட்டோம்னா பார்க்க கொஞ்சம் ரியாலிட்டிக் லுக்கில் நம்ம கிடைக்கும். அப்புறம் நம்ம க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். அதாவது வாட்டர் ஃபால்ஸ்னாலே நமக்கு சுற்றி க்ரீன் கலர்லேயும் இருக்கும், ஏன்னா காடில் தான் அழகாக இருக்கும். ஸோ நம்ம க்ரீன் கலரோட ஃபுல்லாக அழகாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் மேலே இருக்க அந்த எட்ஜஸுமே நம்ம அழகாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அந்த க்ரீன் கலரை வந்து அந்த ஸ்டோன் மேலேயும் லைட்டாக அங்கே இருக்கிற மாதிரி டச் பண்ணி விட்டோம்னா அந்த ஸ்டோன் மேலே செடிகள் இருக்கிற மாதிரி பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்படி அப்புறம் அந்த எட்ஜஸையும் நம்ம அங்கங்கே சும்மா டச் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அவுட்லைனில் முடிஞ்சிச்சு. நம்ம சென்டரில் பெயிண்ட் பண்ண போகிறோம். இப்போ சென்டரில் பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு அழகாக நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதோட பேக் சைடு பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரால் ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம், கவர் பண்ணிக்கலாம். அதோட எட்ஜஸ் வந்து நம்ம அழகாக பெயிண்ட் பண்ணிட்டோம்னா அங்கே வந்து வாட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொரு கோகோனட் ஷெல் வச்சுருந்தோம்ல, அந்த செல்லையுமே நம்ம ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா, தண்ணி வந்து 2 பாறைக்குள்ளேருந்து இடையில வர்ற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும். ஸோ அங்கே அது மாதிரி அங்கங்கே நம்ம ஸ்கை ப்ளூ கலரால் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, 2யுமே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். 2 கோகோனட் ஷெல்லையும் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ நம்ம க்ளூ கன்னால் யூஸ் பண்ணாலுமே அது வந்து அவ்வளோ ஸ்டிஃபாக நிற்காது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எம்சியில் எடுத்துக்க போகிறோம். 2 மிக்ஸ் இருக்கும். 2யுமே நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப நமக்கு பிளாக் கலரில் ஒரு டஃப் கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து 2 கோகோனட் ஷெல்லையும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ 2யுமே அழகாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் ட்ரையாக விட்டுட்டோம்னா அது அப்படியே ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம க்ளூகன் யூஸ் பண்ண போகிறோம். க்ளூகன் யூஸ் பண்ணி மேலே அந்த ஸ்டோனுக்கு இடையில இருந்தும் கீழே வந்து நம்ம வாட்டர் கலர் பெயிண்ட் பண்ணியிருந்தோம்ல, அது வரைக்குமே க்ளூகன்னை வந்து அப்படியே ஃபால் ஆகிற மாதிரி நம்ம அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அப்புறம் கீழே நம்ம அழகாக க்ளூகன்னை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். அந்த ஸ்டோன்லேயும் அங்கங்கே சும்மா லைட்டாக அந்த க்ளூகன் வந்து ஸ்டிக் பண்ணிட்டோம்னா பார்க்கவே ரியாலிட்டிஸ்டிக் லுக்காக இருக்கும். பார்த்திங்கன்னா செம்ம க்யூட்டான ஒரு கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ நம்ம ஒரே ஒரு வேலை தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது அந்த கீழே இருக்க கோகோனட் ஷெல்லுக்கு வந்து ஒரு பெயிண்ட் பண்ண போகிறோம். ப்ரௌன் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு அந்த கோகோனட் ஷெல்லை மட்டும் கவர் பண்ணிட்டோம்னா நிஜம்லேயே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஷோபீஸ் மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.